சாய்பாபா என்னும் நாமம் நம் பாவம் போ. ஓம் சைராம், ஜெய் சைராம். என் அன்பின் பிரியமே, இன்றது உன் கண்களில் பட்டுவிட்டதல்லவா? இதை பார்த்தவுடன் கேட்க வந்து விட்டாய் அல்லவா? இதை கேட்கும் உன்னோடு தான் செல்கின்றேன், உன்னிடம்தான் செல்கின்றேன். இனி உன் இல்லத்தில் வெற்றி தேவதை நிரந்தரமாக வாசம் செய்ய போகின்றாள். இந்த வெற்றி தேவதை சாதாரணமாக யார் இல்லத்திற்கும் சென்று விடுவதில்லை. அவளை வரவேற்பதற்கான கடும் பயிற்சி உனக்கு அளிக்கப்பட்டது. அந்த பயிற்சியில் நீ வென்றும் இருக்கின்றாய். புரியவில்லையா? புரியும்படியாகவே சொல்கிறேன் கேள். பாலுக்கு கஷ்டம் கொடுத்தால் அது தயிராகின்றது. தயிருக்கு கஷ்டம் கொடுத்தால் வெண்ணெயாகின்றது. வெண்ணெயை கொடுமை செய்தால் நெய்யாகின்றது. பாலை விட தயிர் உயர்ந்தது. தயிரை விட வெண்ணெய் உயர்ந்தது. வெண்ணெயை விட நெய் உயர்ந்தது. இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், அடிக்கடி கஷ்டம் சங்கடங்கள் வந்தாலும் கூட எந்த மனிதனுடைய நிறம் மாறாமல் சமூகத்தில் அவருடைய மதிப்பு அதிகரிக்கின்றதோ, எந்த மனிதன் எந்த சூழ்நிலையிலும் நேர்மையை கைவிடாமல் உண்மையான வாழ்க்கை வாழ்கின்றானோ, அவனுடைய வாழ்க்கை தரம் உயர்ந்து கொண்டே போகும். பால் என்பது ஒரு நாளைக்கு மட்டுமே பயன்படுத்த முடியும், பின்னது கெட்டுப்போய் விடும். பாலில் ஒரு சொட்டு மோர் விடும்போது அது தயிராகின்றது. அது இன்னும் இரண்டு நாட்களுக்கு இருக்கும். தயிரை கடையும் போது வெண்ணெய் வருகின்றது. அது இன்னும் மூன்று நாட்களுக்கு கெடாமல் இருக்கும். வெண்ணெயை சூடேற்றி கொதிக்க வைத்தால் நெய்யாகின்றது. அது ஒருபோதும் வீணாவதில்லை. ஒரே நாளில் கெட்டுப்போகும் பாலுக்குள் ஒருபோதும் கெட்டுப்போகாத நெய் ஒளிந்திருக்கின்றதல்லவா? அதே போன்றுதான் உன் மனம் கூட அளவற்ற சக்திகளால் நிரம்பி இருக்கின்றது. உனக்கு கஷ்டங்கள் நேர்ந்தன, சோதனைகள் நேர்ந்தன, சுடும் நெருப்பில் நீ வெந்து கொண்டிருந்தாய். எல்லாமும் நான் அறிந்ததுதான். ஆனால் இவற்றையெல்லாம் ஏன் நிகழ்த்தினேன்? இவையெல்லாம் ஏன் நிகழ்ந்தது என்றால், உன்னை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுள் இருக்கும் ஆத்ம சக்தியை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்றும் எப்பொழுதும் அழியாத வெற்றியை நீ அடைய வேண்டும். நிலையான நிரந்தரமான வெற்றியாக அது இருக்க வேண்டும். இத்தனை சோதனைகளையும் உன் வாழ்வில் நீ சந்தித்து விட்டாயா? அப்படியானால் இனி நீ அழியாத வெற்றி காண்பாய். வெற்றி தேவதை இனி உன் இல்லத்தில் நிரந்தரமாக வாசம் செய்ய போகின்றாள். தோல்விகளுக்கு மேல் தோல்விகளையும், சோதனைக்கு மேல் சோதனைகளையும், கஷ்டங்களுக்கு மேல் கஷ்டங்களையும் பட்ட ஒருவன்தான் இனி எப்பொழுதும் தோல்வியே காணாத பசுமையான மனிதனாக இருக்க முடியும். அவ்வாறாகத்தான் உன் வாழ்க்கையும் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. நீயும் செதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உளியின் வழியை சற்று பொறுத்து கண்டால் அனைவரும் உயர்வாய் பார்க்கும் சிலையாக உருவெடுப்பாய். கஷ்டமே இல்லாத, சிரமமே இல்லாத வாழ்க்கை வேண்டும் என்று கேட்பதை விட, கஷ்டங்களை கொடுத்தாலும் அதனை தாங்கும் சக்தியையும் சமாளிக்கக்கூடிய திறனையும் எனக்கு கொடு என்று வேண்டுவதே இங்கே சிறந்தது. ஏனென்றால், கஷ்டங்களே இல்லாத மனிதன் என்று இங்கு எவரும் இல்லை. வெற்றி வேண்டும் என்றால் களத்தில் இறங்கித்தானே ஆக வேண்டும். ஜெயிக்க வேண்டும் என்றால் போராட்டத்தில் கலந்து கொள்ளத்தானே வேண்டும். எதையும் எதிர்கொண்டு வென்று விடுவேன் என்ற இன்றைய துணிச்சல் நாளை உனக்கு வரும் துன்பங்களை கூட துரத்தி அடித்துவிடும். தோல்வி அடைந்து விட்டால் விமர்சிப்பார்களே என்று பயந்து முயற்சி கூட செய்யாமல் இருப்பதுதான் இங்கே மாபெரும் தோல்வி. உன்னை யாரேனும் ஒதுக்கினால் நீ ஒதுக்கப்படும் இடங்களிலெல்லாம் நிமிர்ந்து நில். நீ அவர்களை ஒதுக்கிவிட்டு உன் வாழ்க்கையை பார். நீ புகழப்படும் இடங்களிலெல்லாம் சற்று அடக்கமாக நில். நீ விமர்சிக்கப்படும் இடங்களிலெல்லாம் மௌனமாகவே இரு. வார்த்தைகளால் யாருக்கும் நீ எந்த பதிலும் கூறாதே. உன் வாழ்க்கையினால் அவர்களுக்கு பதில் கூறு. உன் உயர்வு அவர்களுக்கு விடையாக இருக்கட்டும்.
ஒன்றை புரிந்துக்கொள், நீ வெற்றி பெறும் அந்த தருணத்தை விட நீ மகிழ்ச்சியுடனும் நம்பிக்கையுடனும் நான் வெற்றி பெறுவேன் என்று வாழும் அந்த நேரமே நீ பெறும் மிகப்பெரிய வெற்றி. நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகின்றாய். உன்னை வலிமையுடையவன் என்று நீ நினைத்தால் உண்மையிலேயே வலிமை படைத்தவன் ஆகிவிடுவாய். எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டு என்னால் முடியும் என்று நீ போராட தயாராக இருந்தால் உன்னோடு உன்னை நோக்கி வர வெற்றி தேவதையும் தயாராகவே இருப்பாள். இதுவரை எது நடந்திருந்தாலும் நடந்ததையே யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என்று யோசித்து செயல்படு. இங்கே அறிவை விட தைரியத்தினால்தான் பெரிய பெரிய காரியங்கள் சாதிக்கப்படுகின்றன. எனவே எது வந்தாலும் தைரியமாக செயல்படு. ஏனென்றால் உன் சாய் எப்பொழுதும் இருக்கின்றேன் உன்னோடே. உன் சாய் இருக்க பயமேன். ஓம் சைராம் ஜெய் சைராம்.